நம்மள நெறைய பேருக்கு டாக்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுருப்போம். அதுவும் பெட் அனிமல்ன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் மைண்ட்ல வர்றது டாக்ஸ் தான் 90% மேல இருக்கும். அப்படி டாக்ஸ் என்னதான் லாயல்ட்டியா இருந்தாலும், சில கண்ட்ரீஸ்ல அந்த டாக்ஸ பேன் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம 3ஆ பார்க்க போறது அமெரிக்கன் பிட்புல் டெரியர். அமெரிக்கால இந்த வகையான டாக ரொம்பவே சுறுசுறுப்பான டாக்னும், ரொம்பவே அறிவுள்ள டாக்னும் சொல்லுவாங்க. இந்த பிட்புலுக்கு சரியான ட்ரெய்னிங்கும் கம்ஃபர்டபுளா இல்லாத ஒரு பெர்சன் கிட்ட இருந்தா, இந்த டாக் ரொம்பவே அக்ரெசிவா அவங்கள அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிரும். நம்ம செகண்டா பார்க்க போறது டாகோ அர்ஜென்டினோ. இந்த டாக் பார்க்கும்போதே ரொம்பவே மஸ்குலராவும், ஜைஜான்டிக்கா இருக்கும். இந்த டாக் மோஸ்ட்லி யூஸ் பண்ணது மத்த அனிமல ஹண்ட் பண்றதுக்கு. இந்த அனிமல் வைல்ட் போஸ் அண்ட் பூமாஸையே ஹண்ட் பண்ற அளவுக்கு கேப்பபிலிட்டி உள்ள டாக். இந்த டாக் ஸ்டார்ட்டிங்ல யூஸ் பண்ணது ஃபைட்டிங் டாக்ஸ்க்காக. ஆனா ஃபியூச்சர்ல இந்த டாக் ஹண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுச்சு. அண்ட் இந்த டாக் மனுஷங்களையும் அக்ரெசிவா அட்டாக் பண்ண செய்யும்.